நண்பர்களே, இப்பொழுது நான் தெற்கு பசிபிக் பெருங்கடலில் காணப்படும் ஒரு குட்டி தீவான டொக்கால் தீவில் வழங்கப்படும் டொக்கால் மொழியில் உள்ள சில தூய தமிழ் சொற்களை பற்றி கூற வருகிறேன். டொக்கால் மொழியில் த்ராப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு பதம் என்னவெனில் டட என்பதாகும். டிஏ த்ராப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு டொக்கால் செல் சொல் என்னவெனில் டட்டா என்பதாகும். டட்டா என்றால் நண்பர்களே, அது ஒரு தூய தமிழ் சொல்லே ஆகும். டட்டா என்றால் துடித்திடு. அந்த டட்டா என்ற சொல்லை நான் துடித்திடு என்று படிக்கிறேன். துடித்திடு என்ற தமிழ் சொல்லானது அங்கே டட்டா என்று தொக்கால் மொழியில் வழங்கப்படுகிறது. த்ராப் என்ற பொருளில் நண்பர்களே, மேலும் டாயில் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு தொக்கால் சொல் என்னவெனில் ஃபிட்டா, எஃப்ஐடிஏ. டாயில் டாயில் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு தொக்கால் சொல் என்னவெனில் ஃபிட்டா, எஃப்ஐடிஏ. ஃபிட்டா என்றால் நண்பர்களே, அது ஒரு தூய தமிழ் சொல். ஆனாலும் அதில் ஒரு சூத்திரம் கலந்திருக்கிறது. எப்படி எனில், ஃபிட்டா என்ற சொல்லை படு பாடுபடு என்று நாம் படிக்க வேண்டும். இரண்டு முறை படிக்க வேண்டும். ஃபிட்டா என்ற எழுத்துக்களை, ஃபாத்தா என்ற எழுத்துக்களை, ஃபிட்டா என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களான பாத்தாவை பாடு படு என்று படிக்க வேண்டும். ஆக பாடுபடு என்ற ஒரு தூய தமிழ் சொல்லானது அங்கே சூத்திர சொல்லாக ஃபிட்டா என்று வழங்கப்படுகிறது. மேலும் நண்பர்களே, டாயில் என்ற ஆங்கில சொல்லே ஒரு தமிழ் சொல்லே ஆகும். டாயில் என்ற ஆங்கில சொல்லில் தா லா என்ற கன்சனன்ஸ் காணப்படுகின்றன. அந்த தா லா என்ற எழுத்துக்களை பின்னிலிருந்து முன்னோட்டு படித்தோம் என்றால் உழைத்திடு என்று படிக்கலாம். ஊ என்ற உயிரெழுத்தை கூட்டி, அப்படி இல்லையெனில் அல்லாடு என்ற ஆ என்ற எழுத்தை கூட்டி படிக்கலாம். ஆக அல்லாடு அல்லது உழைத்திடு என்ற தமிழ் சொற்களுடைய எழுத்துக்களை இடம் விட்டு இடம் மாற்றி டாயில் என்ற ஒரு ஆங்கில சொல் உருவாக்கப்படுகிறது. ஆக நண்பர்களே, டாயில் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு டொக்கலான் மொழியில் உள்ள சொல்லானது ஃபிட்டா. அது ஒரு தமிழ் சொல், பாடுபடு என்பதே ஆகும். ஆக நண்பர்களே, தி தமிழ் வேர்ட் ஃபார் த்ராப் இஸ் துடித்திட. It is there in Tokelau language as tata. The Tamil word for toil is paadupadu. It is there in Tokelau language as fita. Thank you friends. Nandri nargale. Naam meendum sandhippom. Vanakkam.